ஒரு அடர்ந்த காட்டுல எல்லா பறவைகளும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பனிகாலம் வரப்போகுது. எல்லா பறவைகளும் பனிகாலத்துக்காக முன்னாடியே தேவையான உணவு எல்லாம் சேகரிச்சு வச்சிருந்தாங்க. அதே காட்டுல ரோசின்னு ஒரு கோழி வாழ்ந்துட்டு வந்துச்சு. ரோசி கோழி 2 முட்டை வச்சுட்டு அடகாத்துட்டு இருந்துச்சு. அதே காட்டுல ஒரு தின்னி பண்டார மில்லின்னு ஒரு கழுகு வாழ்ந்துட்டு வந்துச்சு. பனிகாலம் வரப்போகுது. இந்த சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டோம். எல்லா பறவைகிட்டயும் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டோம். இப்போ போய் உணவு கேட்டா யாரும் தர மாட்டாங்க. உணவு தேடி சாப்பிடவும் ரொம்ப கஷ்டமா இருக்கு.